ஒரு சின்ன பூனை தன் வயலில் நிறைய தக்காளி நட்டது. அவள் தினமும் அதை தண்ணீர் ஊற்றி வளர்த்தாள். சில நாட்களில் அந்த தக்காளிகள் சிவந்த சிவப்பாக பழுத்துவிட்டது. பூனை அவற்றை ஒரு பெரிய கூடை நிறைய எடுத்து சந்தைக்கு சென்றது. அங்கே எல்லாரும் வந்து தக்காளி வாங்கி சென்றார்கள். அந்த தக்காளிகள் விரைவாக எல்லாம் விற்று பூனைக்கு நல்ல பணம் கிடைத்தது. ஆனால் ஒரு நாள் சில காட்டு பன்றிகள் வயலுக்குள் நுழைந்து விட்டன. அவைகள் எல்லா தக்காளி மரங்களையும் சிதைத்து விட்டன. பூனை பயந்து தன் குடிசையிலிருந்து வெளியே பார்த்து கொண்டிருந்தது. அவள் அழுது கொண்டே வயல் நாசமாகும் காட்சி பார்த்தாள். பிறகு பூனை சொன்னது, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.